Hello cuties, today we are going to learn a new rhymes. Okay, any guess? Yes, boat rhymes we are going to say. Okay, it is a row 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 your boat. Okay, in that rhymes we are going to sing and then explanation also ma'am is going to say. Okay, row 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 your boat. மீனிங் என்னன்னா, ஒரு போட்டை வந்துட்டு நம்ம போகிறதுக்கு என்ன முக்கியமா தேவை? துடுப்பு தான் நம்மளுக்கு முக்கியமா தேவை. இல்லைன்னா நம்மளால போட்டை வந்துட்டு ரைட் பண்ண முடியாது. சரிங்களா குட்டீஸ்? துடுப்புக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? பேடல். ஓகேங்களா? துடுப்புக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? பேடல் சொல்லுவாங்க. சரிங்களா? அதை வச்சுதான் நம்ம தண்ணியில வந்துட்டு துடுப்பு போடும்போது தான் நம்மளால போட்ல போக முடியும். சரிங்களா குட்டீஸ்? நெக்ஸ்ட் லைன் இஸ் gently down the stream. ஸ்ட்ரீம்னா என்னதுன்னா ஓடை. இப்போ ஓடையில வந்துட்டு போட் வந்துட்டு போகுது. சரிங்களா? அதுல எப்படி போகணும்? ஜென்ட்லினா மெதுவாக போகணும். சரிங்களா? ஓடைனா இந்த மாதிரி சின்னதா இருக்கும். சரிங்களா? இப்போ ரிவர் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமா நீளமா இருக்கும். ஆனா ஓடைன்றது வந்துட்டு இந்த மாதிரி சின்னதா இருக்கும். சரிங்களா? மேல பிக்சர்ல மேம் காமிச்சிருக்கிறல்ல அதே மாதிரி தான் இருக்கும். அதுதான் வந்துட்டு ஓடைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா குட்டீஸ்? மெதுவாகவும் போகணும். அந்த ஸ்ட்ரீமை வந்துட்டு நம்ம ஸ்ட்ரீம்னா ஓடையில எப்படி போகணும்? போட்டு மெதுவா போகணும்னு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா மேரிலினா ஹாப்பி. நம்ம எப்படி போகணுமா? அதுல ஹாப்பியா போகணும். ஹாப்பினா மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கணும்னு சொல்றாங்க. சரிங்களா குட்டீஸ்? அதுக்கு அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா லைஃப் இஸ் பட் அ ட்ரீம். அப்படின்னா நம்ம லைஃப் வந்துட்டு லைஃப்னா வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நம்ம ட்ரீம்னா கனவு காணணும் அப்படின்னு சொல்றாங்க. லைஃப் இஸ் பட் அ ட்ரீம். அதோட மீனிங் என்னன்னா, நம்ம லைஃப்ல எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம சிரிச்ச முகத்தோட எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. சரி, இந்த ரைம்ஸோட மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ் டு நாட் குவிட், கீப் கோயிங் வித் யோர் லைஃப் நோ மேட்டர் ஹவு மெனி டிஃபிகல்ட்டிஸ் ஆர் டியூட்டிஸ் யூஆர் மீட்டிங். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம சிரிச்ச முகத்தோட எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா குட்டீஸ்? Shall we sing again? Row, row, row your boat gently down the stream. Merrily, life is but a dream. Row, row, row your boat gently down the stream. Merrily, life is but a dream. Okay cuties, I think all of you enjoyed this rhymes. We will see in the next video. Bye.